வெல்கம் பேக் டு deepshidiary. நீங்கள் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா என் பேர் தீப்ஷிகா. நம்ம சேனலில் ஸ்கின் கேர், ஹேர் கேர், ஃபன் vlog இந்த மாதிரி நிறையா வீடியோ வரும். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி சவுண்ட் வச்சு தெரிஞ்சிருக்கோம். கண்டிப்பாக நான் வெளியே தான் வந்திருக்கேன் அப்படின்னு எங்களோட கெஃபேக்கு தான் வந்திருக்கேன். வாங்க உள்ள போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுட் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. அந்த ஸ்பைசி சிக்கன் யார் ரெடி பண்ணி தர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து She is Jenny. She is my பார்ட்னர் ஷெஃப். ஓகே, நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்புறம் அதை சாப்பிட்றது எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். வாய்ப்பில்லை ராஜா. செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மசாலாக்குள்ளே சிக்கனை வந்து 6 hours அந்த மாதிரி ஊற வைக்கணுமாமா. அப்போ தான் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் என்ன பண்ணுறது, ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு தரப்போறாங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ கொண்டு வான்னு சொல்லுவேன், அப்போதான் நீ கொண்டு வரணும், சரியா? ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னா நீ கொண்டு வரணும். என்ன மிஸ் ஆகுது. இனி இந்த மாதிரி ஃபன்னான வீடியோஸ், அப்புறம் நாங்கள் கெஃபேல என்ன பண்ணுறோம், என்ன மாதிரி ஐட்டம்ஸ் குக் பண்ணுறோம், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டோட ரெசிபி இதெல்லாம் வந்து வீடியோவாக போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 hours இந்த ஸ்பைஸில் வந்து சிக்கன் ஊறிட்டுருக்கு. எவ்வளோ ஸ்பைஸாக இருக்கும் அப்படிங்கிறது தெரில. ஓகே, சேலஞ்சில் மீட் பண்ணலாம். பை பை. 2000 years later. வந்துருச்சு. கலரை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு சொல்லி. அப்புறம் இது ஒரு சேலஞ்ச் வீடியோ தான், எனக்கு நானே பண்ணிக்கிற ஒரு சேலஞ்ச். என்னென்னா இது பேர் ஃபஸ்ட் என்னன்னு நான் சொல்லவே இல்லை. இது பேர் வந்து ஜோலோ சிக்கன். அப்படின்னா நீங்கள் என்னன்னு நினைக்கலாம். ஜோலோ சிப் மாதிரி இதுவும் ஜோலோ சிக்கன் பேர் வச்சுக்கிட்டோம் நாங்களே. என்னென்ன சொல்றோம் பாருங்க. இது என்ன சேலஞ்சுன்னு நம்ம கேட்போம். ஓகே, யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. நான் வரல இந்த சேலஞ்சுக்கு, நான் வரல. சாப்பிட்டீங்கன்னா ஒரு 1 kg உங்களுக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்லேருந்து பக்கெட் பிரியாணி. கடைசி ஒன்று சொல்லியில, அது மட்டும் போதும், வேணாம். ஓகே, இப்போ வந்து இதை நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பின்விளைவுகள் என்னாச்சுன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். அதையும் மறக்காமல் பார்த்துருங்க, சரியா? இப்போ 3 சிக்கனையும் சாப்பிடணுமா? சேலஞ்சா? டைமரா? நான் வரலப்பா, சீரியஸாக நான் வரல. நாளைக்கு வந்து அமாவாசை, அதனால சிக்கன் சாப்பிடுவேன். Few inches later. கடைசியா எல்லாரும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லியாச்சா? சாப்பிட போகிறேன். 3, 2, 1. ஐயோ, இது என்ன உள்ளெல்லாம் ரெட் கலர்ல இருக்கு? வாய்ப்பில்லை ராஜா. வாய்ப்பு ஏதோ வெந்த மாதிரி தான் இருக்கு. அவ்வளோக்கா காரம் இல்லாத மாதிரி தான் இருக்கு. சுடுது, வேற ஒன்றும் இல்லை, காரம்னா இல்லை. அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? அது ஒரு வாய் தான் வச்சு அதுக்குள்ள 1 minute ஆயிடுச்சு. அப்புறம் இதுக்கு பேர் ஏன் ஜோலோ சிக்கன் கேட்கலாம். ஜோலோனா உலகத்திலேயே டாப் 10 பெப்பரில் அதுவும் ஒன்றா. அப்போ எவ்வளோ காரமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதனால தான் எதுக்கும் பேர் வச்சுருக்கோம். நாங்களே வச்சுக்குவோம், நாங்களே சாப்பிட்டுக்குவோம்.
ஐயோ வயிறு என்னவோ பண்ணுது என்னன்னு தெரியல. இது வந்து இந்த கடையில் ஒரு சேலஞ்சாக கொண்டு வர போகிறோம் சாரி. என்னென்னா எத்தனை சிக்கன், 5 சிக்கன் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டா நீங்கள் காசே கொடுக்க வேணாம். அந்த காசு கொடுக்கறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உயிரோடு இருக்கணும். மசாலா எவ்வளோ ரெட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இப்போ மசாலா தான் காரமாக இருக்குது, ரொம்ப நிஜமாவே காரமாக இருக்கா. சத்தியமாக என் மூணில் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். இது எப்படி ஜோலா சிப்பு வெங்காயம் சிப்பில் சாப்பிட்றதுன்னு தெரியல, சத்தியமாக தெரியல. தண்ணி வருது கண்ணில். நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். எப்படியும் முடியல, தலையெல்லாம் பயங்கரமாக நினைக்குது. ஒரு பிரியாணிக்கு நம்பி இது சாப்பிட்றேன். அவ்வளோதான், 5 நிமிஷம் ஆச்சு. டைமர் ஆஃப் பண்ணிட்டேன்னா சாப்பிட்றேன், ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப காரமாக இருக்குது. 1 லிட்டர் 2 நிமிஷம் ஆகுது. அதுவும் இல்லாமல் நீங்கள் சின்னதாக ஒரு பொண்ணு வேறு இருக்குது, அதான் சத்தியமாக சாப்பிடல. ஏன் 600 ரூபா நான் கொடுக்குறேன், என்னை விட்டுருங்க. அதை பார்த்தீங்கன்னா கடைசி அந்த மிளகா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் என்ன, சில்லி ஃப்ளேக்ஸ் தெரியுது இதில் அப்படியே. வயிறு லைட்டாக எரியுது கொஞ்சம், ரொம்பவே சத்தியமாக வயிறு எரியுது. சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா. மசாலா தான் ரொம்ப காரம் நினச்சேன், உள்ளே இருக்க சிக்கனும் ரொம்ப காரமாக இருக்குது. வெற்றிகரமாக ஒன்று முடிச்சிட்டேன். வேணாண்ணா 7 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க, முடியல. இது ஒரு வயசு சாப்பிட்டுக்கேண்ணா. எனக்கு அதே மாதிரி க்ரீன் லீஃப்லாம் பிடிக்கவே பிடிக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றேன். ரொம்ப காரமாக இருக்குது, முடியல. ரெட் கலராக இருந்தால் தான் காரமாக இருக்கும், இது காரமே இல்லைன்னு நினச்சேன். ஆனால் வந்து ரொம்ப ஃப்ரையாக இந்த கலரில் இருக்குது, மற்றபடி காரம் தாறுமாறாக இருக்குது. முடியல. இது சிக்கன் சேலஞ்ச், நாளைக்கு வந்து 24 hours பாத்ரூம் சேலஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ முடியல நல்லா. டிஷ்யூ வச்சு கொடுங்கப்பா, முடியல சாரிடா. முடிச்சுக்கலாம், 500 வேணா கொடுக்கேன். முடியல, சத்தியமாக முடியல. இது எத்தனை நாளாக ஊற வச்சிங்க? 4 மணி நேரம் ஊற வச்சுருப்பீங்களா சிக்கனில்? 8 மணி நேரம் சிக்கனில் ஊற வச்சுருக்காங்க மசாலாவை. இல்லை வாய் வேலை வளருது. 8 மணி நேரம் ஊற வச்சனால ரொம்பவே காரம் இறங்கியிருக்கு. முடியல, சாப்பிட்டா சத்தியமாக முடியாது, அவ்வளோ காரமாக இருக்கு. நீ முன்னே சாப்பிட்டு பாதி காசு மட்டும் கொடுக்கடா, சத்தியமாக முடியாதா, விட்டுருங்க. எரியுது.
லிப்ஸ்லாம் எரியுது. கண்ணில் தண்ணி நின்றுட்டுருக்கு. வராததே ஒன்று தான் குறை. அவங்களே எழுத ஜூஸ் குடிச்சுக்கிற முடியல. தலை பயங்கரமாக இருந்துச்சு. இது ஓப்பன் பண்ணிதா முடியல. நான் வரல. கண்ணு தண்ணி வந்துருச்சு. முடியலண்ணா. இதெல்லாம் வீடியோ எடுத்து போடாதீங்க. அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன். அறிவில் உனக்கு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? சத்தியமாக சொன்னால் இந்த ஜோளோ சிப்ஸு இதெல்லாம் ரொம்ப வேஸ்ட். இது முடியல. தலை பயங்கரமாக நிற்குது. பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை. நீயே ரெசிபியில் காட்டாத ஒன்று பச்சை மிளகாய் வந்து அரைச்சி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தானே அப்படின்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாதுங்க. சீக்கிரட்டாக என்ன போட்டிருக்காங்க. சத்தியம் இல்லை. பால் தரேன். அதனால தான் ஊற்றிக்கோ. காய்ச்சிச்சா இல்லையா? பச்சை பால் இது. பச்சை பால் இப்போ வந்து ஜூஸு பால் இதுவே ஃபஸ்ட்டு வயிற்று கிடக்கும். ரெண்டாவது இது டாட்டா. ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது தெரில. அப்புறம் பாதி சாப்பிடும்போது மனசு எனக்கு வயிறு எரி தலையெல்லாம் வலிக்குது. முடியல. போ கட் பண்ணிடு. வேணாம் கட் பண்ணிடுங்க. நான் முடியல. நான் போகிறேன் வீட்டுக்கு. நான் முடியல. கட் பண்ணிடு. கல்லஞ்சக்கால் அவ்வளோ நேரம் கதறானே. முடிஞ்சிடானா? மைக்கு தான் கீழே கிடக்கா. அதுவே எனக்கு தெரியல. என்னடா கீழே கிடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு யூஸ்வலாக இந்த சிக்கன்லாம் காரமாக சாப்பிட்டா மூக்கிலலாம் வராது. இப்போ வந்து வந்துட்டுருக்கு. அவ்வளோ எரியுது. என்னால் முடியல. சரியா? ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இருந்தால் மீட் பண்ணுறேன். Until then, it's bye bye from Deepshi.